ஜாலிவுட். ஒரு பெரிய பச்சை மரத்தின் கீழ் ஒரு இளம் பச்சை இலையில் லாவா என்ற சிறிய லார்வா வாழ்ந்து வந்தது. ஒவ்வொரு நாளும் அவள் இலைகளை மென்று சாப்பிட்டு வெயிலில் குளித்து மகிழ்வாள். ஆனால் அவள் மனதுக்குள் ஒரு கேள்வி அடிக்கடி எழும். நான் எப்போதும் இப்படியே உண்டு கொண்டே இருப்பேனா? ஒரு நாள் காலை இலைகளுக்குள் ஊடுருவி ஒரு மென்மையான காற்று வீசியது. வணக்கம் லாலா என்று காற்று கிசுகிசுத்தது. நீ சற்று கவலையாக தெரிகிறாய். லாலா மெதுவாக தலையசைத்தார். எனக்கு ஒரு பறவையை போல பறக்க ஆசை, ஆனால் என்னால் ஊர்ந்து செல்ல மட்டுமே முடிகின்றது என்றார். காற்று மென்மையாக சிரித்தது. லாலா, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதன் சொந்த நேரம் உண்டு. நீ இயற்கையின் செயல்முறையை நம்ப வேண்டும். அப்படி என்றால் என் நேரம் எப்போது என்று லாலா பிரகாசமாக கண்களுடன் கேட்டார். பொறுமையாக இரு, உன் இதயத்தின் குரலை கேள் என்று காற்று மெதுவாக பதிலளித்தது. சில நாட்களுக்கு பிறகு வானம் மேகமூட்டமாகி மழை பெய்தது. லாலா ஒரு இலையின் கீழ் ஒளிந்தார். அவளுக்கு குளிராகவும் தனிமையாகவும் இருந்தது. காற்று, நீ எங்கே என்று அவள் மெதுவாக அழைத்தாள். ஆனால் பதிலாக மழை துளிகளின் சத்தம் தான் கேட்டது. மழை நின்றதும் காற்று மீண்டும் வந்து புதிய மண் வாசனையை கொண்டு வந்தது. லாலா, இது உன் நேரம் என்று அது மென்மையாக கிசுகிசுத்தது. அப்போது லாலாவின் உடல் மாறத் தொடங்கியது. அவள் ஒரு சிறிய கூட்டை நெய்து அதனுள்ளே ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்தாள். நாட்கள் வாரங்களாக மாறின. மழை வந்து போனது. லாலாவின் கூடு காற்றில் மெதுவாக அசைந்தது. காற்று எப்போதும் நன்றாக தூங்கு என்று சிறிய நண்பா என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் காலை அந்த கூடு மெதுவாக விரிந்தது. அதிலிருந்து வெளிர் நீல நிற இறக்கைகளுடன் ஒரு அழகான பட்டாம்பூச்சி வெளிப்பட்டது. லாலா என்று காற்று மகிழ்ச்சியுடன் கிசுகிசுத்தது. லாலா சிரித்தார். நன்றி காற்று, இப்போது நான் உன்னுடன் பறக்க முடிகின்றது. அவள் தன் இறக்கைகளை அசைத்து காற்றின் மகிழ்ச்சியாக நடனமாடினாள். காற்று அவள் மலர் வயல்களின் வழியாக வழி நடத்தியது. அப்போது லாலா உணர்ந்தாள், நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் ஒரு நாள் நமக்கும் சிறகுகள் முளைக்கும். இந்த கதையின் நீதி, மாற்றத்திற்கு நேரமும் பொறுமையும் தேவை. செயல்முறையை நம்பினால் ஒரு நாள் நமக்கான சிறகுகளை நாம் கண்டுபிடிப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.